பேக் டு மை எவ்ரிடே லைஃப் ஸ்டைல். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்க்க போகிற ரெமெடி 2 விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கண் கருவளையம், இன்னொன்று முகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிம்பிள்ஸ் மார்க்கு, அப்புறம் கருப்பு புள்ளி எல்லாத்தையும் வந்து நல்லா ரெடியூஸ் பண்ணுறது. ஸோ இனி நீங்கள் கருவளையத்துக்கு ஒரு க்ரீம், அப்புறம் இந்த பிம்பிள்ஸ் மார்க்லாம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தனியாக எந்த ஒரு க்ரீமும் வாங்க வேண்டாம். இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இந்த க்ரீம் எப்படி பண்ணலான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை எப்படி தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய் பவுடர் வந்து எடுத்துக்க போகிறேன். ஜாதிக்காய் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கண் கருவளையத்துக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெமெடி. ஸோ உங்கள்கிட்ட வீட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாட்டு மருந்து கடையில் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து நான் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சந்தன பவுடர் வந்து எடுத்துக்கிறேன். சந்தன பவுடர் நாட்டு மருந்து கடையில் வந்து கேட்டு வாங்குங்க, ஏன்னா அங்கே மட்டும்தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரிஜினலான சந்தனம் வந்து கிடைக்கும். இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக ஆலோவேரா ஜெல் வந்து எடுத்திருக்கேன், அதாவது ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு. இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஜெல் தான் தேவை. ஃப்ரெஷ்ஷான கத்தாழை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிக்விட் மாதிரி இருக்கும். ஸோ அது நம்ம போடுறதால நம்ம க்ரீம் டைப்பில் வராது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஜெல் வந்து யூஸ் பண்ண பாருங்கள். இந்த ஜெல் போட்டுட்டு இதை வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்க இந்த க்ரீமை கருவளையம் இருக்கிற இடத்துலையும், அது மட்டும் இல்லாமல் முகத்தில் உங்களுக்கு எங்கெல்லாம் கருப்பு புள்ளியோ இல்லை பிம்பிள்ஸ் வந்ததுக்கான அந்த மார்க்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல மட்டும்தான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். ஃபுல் ஃபேஸ்க்கும் இந்த க்ரீம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்கும். ஸோ ஃபுல் ஃபேஸ்க்கும் இந்த க்ரீமை அப்ளை பண்ண வேண்டாம். இல்லை உங்களுக்கு இப்போ தான் பிம்பிள்ஸ் ஸ்டார்ட் ஆகுது, இல்லை கிள்ளி விட்டு அதை வந்து புண்ணாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. பிம்பிள்ஸ் போனதுக்கப்புறமா அதோட தழும்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். நைட் டைமில் மோஸ்ட்லி இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். முகத்தை வந்து கழுவிட்டு கருவளையம் இருந்தது அப்படின்னா கண்ணுக்கு கீழே வந்து இதை வந்து அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க லைட்டாக. உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் அப்படின்னா 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காவும் அதே மாதிரி 1/2 ஸ்பூன் அளவுக்கு சந்தன பவுடரும் எடுத்துக்கோங்க. கருவளையத்தில் இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா காய விட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் முகத்தை கழுவிக்கலாம். இல்லை பிம்பிள்ஸ் வந்த இடத்துல நீங்கள் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஜஸ்ட் அதை டச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மட்டும் டாட்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்பவே எஃபெக்டிவான ரெமெடி இது. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு 3 நாள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த டார்க்னஸ் எல்லாமே ரொம்பவே லைட்டன் ஆக ஆரம்பிச்சிடும். பிம்பிள்ஸ் அதுவாகவே வந்துட்டு மறைஞ்சிடுச்சு அப்படின்னா அதோட தழும்பு வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஒரு சிலர் அந்த பிம்பிள்ஸை கிள்ளி விட்டுருவாங்க. ஸோ அது வந்து இன்னும் புண்ணாகி ரொம்ப பெரிய தழும்பு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான பெரிய தழும்பாக இருந்தது அப்படின்னா 5லேருந்து 7 நாள் வரைக்கும் இந்த ரெமெடியை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒன்ஸ் இந்த ரெமெடியை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னாவே 10லேருந்து 15 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ஜென்ஸ் லேடிஸ் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.